ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியா சமையல். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக ஷார்ஜாவில் இருக்கிற கார்னிஷ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஃபயர் ஷோ நடக்குது. இதை லைவ் போடலான்னு ட்ரை பண்ணோம். பட் நெட்டு வந்து அவ்வளோ ஸ்லோவாக இருந்ததுனால லைவ் உங்களுக்கு வரல. அதனால் ரெக்கார்டிங் தான் வருது. இப்போ ஃபயர் ஷோ ஆரம்பிக்கிற நேரம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 minutes தான் இருக்குது 12 o'clock. நம்ம ஃபயர் ஷோ
ஃபயர் ஒர்க் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். விஷ் யூ ஹாப்பி நியூ இயர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.